வெல்கம் டு சவுத் சினிமா அப்டேட். இன்றைக்கி நம்ம யார் அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதி பற்றின அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷமாகவே சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடித்தவர் தான் நம்ம விஜய் சேதுபதி. 2012வது வருஷம் தொடங்கின இந்த நடிகருக்கு 8 வருஷத்தில் இமாலய வெற்றி கிடச்சிதுங்க. அவர் அவரோட ட்விட்டர் பேஜில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1996வது வருஷம் கோகுலத்தில் சீதை படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் ஏற்று நடித்தேன். அதுக்கப்புறம் எம் குமரன், புதுப்பேட்டை, லீ, வெண்ணிலா கபடிக்குழுன்னு நிறைய படங்கள் நடிச்சிட்டேன். அது எல்லாமே சின்ன சின்ன வேடங்களாக தான் நடித்தேன். 2012வது வருஷம் கார்த்திக் சுப்ராஜ் அப்படிங்கிற சிறந்த இயக்குனர் மூலமாக பீட்சா அப்படிங்கிற படத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையாக எனக்கு கிடச்சிச்சு. 2012வது வருஷம் தொடங்கிய அந்த நடிகர் இப்போ பார்த்திங்கன்னா 8 வருஷத்தில் இமாலய வளர்ச்சி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாங்க. அதுவும் மாபெரும் நடிகர் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடிகர் ஆகிட்டார். 2020 மட்டும் இவரோட நடிப்புக்கு 10க்கும் மேற்பட்ட படங்கள் உருவாகியிருக்கு. அதில் ஒரு ஹிந்தி படமும் ஒன்று. இந்த நிலையில் இப்போ இந்த ஊரடங்கு காலத்தில் நடிகர் எல்லாருமே அவங்களோட மலரும் நினைவுகளை பகிர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் விஜய் சேதுபதி தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்துருக்காரு. அவர் தன்னோட ட்விட்டர் பேஜில் சூதுகவும் படத்தோட ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இன்னையோட சூதுகவும் படம் ரிலீஸ் ஆகி 7 ஆண்டுகள் கடந்துருச்சு, நாட்கள் போனதே தெரியல அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது ரொம்பவே ஹாப்பியாக அந்த போஸ்டர் போடுறாங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் பாருங்கள். மறக்காமல் இந்த போஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களை பற்றின கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.